பேக் டு மெங்கா கிச்சன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வீட்லயே இட்லி பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போறோம். வாங்க ஃபர்ஸ்ட் தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துக்கலாம். இதுக்கு கடலைப்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. அதோட உளுத்தம் பருப்பு ஒரு 100 கிராம், பைத்தியம் பருப்பு ஒரு 50 கிராம். நாங்கள் காஞ்ச மிளகாய் ஒரு 7 எடுத்துருக்கோம். உங்கள் காரத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட 20 கருவேப்பிலை இலைகள், பெருங்காயத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், அதுக்கு பிறகு உப்பு 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. எண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு தாங்காது, ஒரு சில நேரத்தில் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. நம்ம எடுத்து வச்சிருக்க 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பை நம்ம ஃபர்ஸ்ட் கடாயில் சேர்த்துக்கலாம். இப்படி போட்டு ஒரு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறம் ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க உளுத்த பருப்பை சேர்த்து நம்ம இப்போ நல்லா வறுத்து எடுக்கலாம். பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு வந்துச்சு. இதையும் தனியாக எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்க பைத்தம் பருப்பும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன் நம்ம இதை ஒன்றா சேர்த்து நம்ம வறுக்கலன்னா, இது கொஞ்சம் சின்ன பொருளாக இருக்கிறதால சீக்கிரமாக தீஞ்சிடும். அப்போ நம்மளுக்கு நல்லா இருக்காது. அதனால தான் தனித்தனியாக நம்ம வறுத்து எடுக்கும் போது நம்மளுக்கு நல்லது. இப்போ இதுவும் நல்லா பொன்னிறமாக வறுத்துருச்சு. இதையும் நம்ம எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் ஒன்றா வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தனியா பிளேட்ல எடுத்து நம்ம வச்சுக்கலாம். இப்போ இந்த சூட்லயே இருக்கும் போதே நம்ம எடுத்து வச்சிருக்க உப்பையும் பெருங்காயத்தூளையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சூடு ஆறின பிறகு நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ மிக்சர் ஜார்ல மாத்தியாச்சு. இப்போ அரைச்சு எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நம்மளுடைய இட்லி பொடி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. மாதிரி ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுல நீங்க என்ன எண்ணெய் யூஸ் பண்றீங்களோ அது இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாங்க ஒரு 10 பூண்டு பல் நசுக்கிருக்கோம். இப்போ அந்த எண்ணெயில நம்ம இந்த பூண்டை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான். இப்போ நம்ம இதை இட்லி பொடி கூட சேர்த்து சாப்பிடும் போது ரொம்ப சூப்பரா இருக்கும். நாங்க வந்து இட்லி பொடி அரைக்கும் போது பூண்டு சேர்த்து அரைக்க மாட்டோம். அதனால தான் நாங்க இப்போ வந்து பூண்டு சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.